15 வருஷமாக உடம்பு முழுவதும் இறுக்கமும் வலியும் அதே நேரம் அல்சரும் இருக்குது. இயேசுவின் நாமத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகள், சூனி ஆவிகள், மாந்திரீகங்கள் இப்பொழுதே வல்லமை முறிந்து போக கடவதென்று கட்டளையிடுகிறேன். 15 வருடங்களுக்கு முன்பதாக ஏவிவிடப்பட்ட ஆவிகளை பார்த்து இனிமேல் நீ இந்த மகனை தாக்க முடியாது, வேதனைப்படுத்த முடியாது, இவனை சிறைப்படுத்தி வைக்க முடியாது, முன்னேற்றத்தை தடுக்க முடியாது, உபத்திரவப்படுத்த முடியாது. I command in Jesus' name, you leave now. இந்த நாளோடு விடுதலை உண்டாவதாக. செக் பண்ணுங்க. மாறுமேனா குந்தினா எலும்பி இல்லாது இப்போ 2 தரம் குந்தி எலும்பி இருக்காரு. හොඳයි නැත්තං මොනවාද වාඩි වෙන්න බෑ, නැගිටින්නම බෑ. දැන් ඊට පස්සේ මේක එන්නේ. හරි, ඔයාට හොඳයි.